டே 20 நம்ம டோராபுஜ்ஜியும் செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 3 வீக்ஸ்லேயே செல்ஃப் ஃபீடிங் எடுக்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியம் தான். ஆக்சுவலி ஜாராவோட கேஜில் வச்சனால ஜாரா சாப்பிட்றத பார்த்துட்டு இவங்களும் சாப்பிட பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி கையில் கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. புஜ்ஜி ஆனால் ஃபஸ்ட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. டோரா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ டேஸ் ஹேண்ட் ஃபீடிங்கே கொடுத்துட்டு திடீர்னு எப்படிடா செல்ஃப் ஃபீடிங் எடுக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன். பார்த்தா அவங்களாவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஜாரா இப்படி சும்மா இருப்பாளா, இவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவளும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. நம்ம டோராபுஜ்ஜி இப்போ நல்லாவே பறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த சைடு பறக்கணும்னு தெரியாமல் சதுலும் போது கீழே கீழே விழுந்துறாங்க. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பறக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம். மறக்காமல் பெட்ஸ் பிரின்சஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.